இன்றைக்கி சிக்கன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வழக்கமாக செய்கிற சிக்கன் கிரேவி ஸ்டைலில் செய்யாமல் இன்றைக்கி சிக்கனை மேரினேட் பண்ணி செய்ய போகிறேங்க. இந்த சிக்கன் கிரேவி ரைஸு கூட வச்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்குங்க. அதே போல் ஃபுல்கா, ரோட்டி, சப்பாத்தி, தோசை, இட்லி கூட வச்சு சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. பிகினர்ஸ் கூட செய்யலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு 1/2 kg சிக்கன் எடுத்து 3 டைம் வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துருக்கேன். 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேங்க. வாசனைக்காக 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு கூடவே கசூரி மேத்தி 2 பிஞ்ச் சேர்த்துருக்கேங்க. இது எல்லாத்தையும் நல்லா சிக்கன் கூட கலந்து விட்டுடலாங்க. இந்த டைமில் தயிர் சேர்க்குறவங்க ஒரு 1/2 கப் தயிர் கூட சேர்த்துக்கலாங்க. எங்கள் வீட்டில் தயிரோட ஃப்ளேவர் யாருக்கும் பிடிக்காதனால நான் சேர்க்கலைங்க. அடுத்ததாக ஒரு பேன் வச்சுட்டு சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடான உடனேயும் கடுகு சேர்த்துக்கலாம். இந்த டைமில் ஜீரகம் சேர்க்குறவங்க கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. அதான் காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. நீங்கள் காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் கூட குறைச்சி சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக தக்காளி பெரிய சைஸ் எடுத்து 1.5 தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளியை நல்லா கூழ் போல் ஒரு மூடி போட்டு வதக்கி விட்டுக்கலாங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் கழித்து தக்காளி நல்லா கூழ் போல் வெந்த உடனேயும் இஞ்சி பூண்டு விழுது ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம மேரினேட் பண்ணினதுக்கு இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன் சேர்த்துருக்கோங்க. அடுத்ததாக 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம சேர்த்த மசாலா பொருட்களோட பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக நம்ம வீட்லேயே அரைச்சி வச்ச மிளகாய்த்தூள், அதாவது சாம்பார் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. என்னடா இது சிக்கனுக்கு சாம்பார் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன்னு பார்க்குறீங்களா? நம்ம வீட்டில் சிக்கனுக்கு டேஸ்ட்டு கொடுக்கறதே இந்த சீக்ரெட் ரெசிபி தாங்க. மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 20லிருந்து 25 நிமிஷம் வரைக்கும் சிக்கனை குக் பண்ணிக்கலாங்க. குக் பண்ணுற கடைசி 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஒரு இன்டீரியர் வில்லேஜில் பிறந்து வளர்ந்து 12th வரைக்கும் தாங்க நான் படிச்சிருக்கேன். நான் ஒரு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி இந்த அளவுக்கு பேசுகிறது எனக்கு பெரிய விஷயந்தாங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா போதுங்க. நான் பேசுகிற ஸ்டைல் கொஞ்சம் கத்தி பேசுகிற மாதிரி ஒருத்தங்க கமெண்ட் எங்கிட்ட நேரில் சொன்னாங்க. கத்தி பேசுகிறங்கிறதே கொஞ்சம் வேறு மாதிரி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சேமாக போயிடுச்சுங்க. நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது சரியில்லையோன்னு எனக்கு ஒரு தாட் வந்துருச்சுங்க. எனக்கு ரொம்ப நாளாக மனசில் உறுத்திட்டு இருந்த விஷயங்க இது. இனி வர்ற வீடியோஸ்க்கு நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கலாமா வேண்டாமான்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியும் தூவி ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த சிக்கன் கிரேவி ரைஸுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரோட்டி, ஃபுல்கா, சப்பாத்தி, தோசை, இட்லிக்கு கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ஒரு வாட்டி இதே ஸ்டைலில் நான் சொன்ன மெஷர்மெண்ட்ஸ் படி ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ்க்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேங்க. பொதுவாக சிக்கன் செய்கிறதுனாலே மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் வறுத்து அரைச்சி தாங்க செய்வோம். இந்த சிக்கன் ரெசிபிக்கு மசாலா பொருட்கள் எதுவும் சேர்க்காம 1/2 மணி நேரத்தில் சூப்பர் டேஸ்ட்டாக செஞ்சிடலாங்க. பிகினர்ஸ் கூட பயம் இல்லாமல் இந்த ரெசிபியை செஞ்சிடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுருங்க. நம்ம சேனலை இப்போ வரைக்கும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் தாங்க எங்களை மாதிரி சின்ன யூடியூபர்ஸ்க்கு மோட்டிவேஷனே. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் ஒவ்வொன்றையும் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து மறக்காமல் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்தடுத்த ரெசிபீஸோட சீக்கிரம் சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.